ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு யோகேஸ்வரி vlogs. ஸோ நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் ஷேர் பண்ண போகிறேங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா கோல்ட் அண்ட் காஃப் வரும் இல்லைங்களா? அது எல்லாருக்குமே ஒரு குழந்தைங்களுக்குன்னு கிடையாது, எல்லாருக்குமே வரும். பட் குழந்தைங்களுக்கு கோல்ட் அண்ட் காஃப் வர்றப்போ நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்க கொஞ்சம் தயங்குவோம். இப்போ இருந்தே மெடிசன்ஸ் கொடுக்குறோமா அப்படின்னு தயங்குவோம். இல்லை சில பேர் வந்து இல்லை இமீடியட் ரெமெடி நம்மளுக்கு வேணும், அதனால் நம்ம டாக்டர்கிட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ நான் என் குழந்தைக்கு மேக்ஸிமம் டாக்டர்கிட்ட போகிறத வந்து நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவேங்க. ஏன்னா எதுக்கு இப்போவே குழந்தைங்களுக்கு மெடிசின்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ பாப்பாவுக்கு கோல்ட் பிடிச்சது அப்படின்னா நான் என்ன வீட்டு வைத்தியம் பார்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த 2 விஷயம். இது நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த 2 பொருட்கள் தாங்க. நான் வேறு எந்த பொருட்களும் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த 2 பொருட்கள் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கற்பூர இலை, கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. இது ஒன்று எடுத்துக்குவேன். நல்லா பெரிய இலையாக பார்த்து ஒன்று எடுத்து கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி வந்து 2 துளசி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இது 2மே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கையிலேயே கை கழுவிட்டு நல்லா பிழிஞ்சு சங்கிலி எடுத்துக்குவேன். ஸோ சங்கிலி எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு வந்து இது கூட நான் வாட்டர் ஆட் பண்ண மாட்டேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப கை குழந்தையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், தப்பு கிடையாது. பட் ரொம்ப தண்ணி ஊற்றினீங்கன்னா அதோட அந்த காரத்தன்மையினால தான் நம்மளுக்கு அந்த கோல்டு வந்து வெளியே வர்றது. ஸோ தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்க அப்படின்னா அந்த கோல்டு வந்து கரெக்டாக வெளியே வராது. நான் என் பையனுக்கு கிட்டத்தட்ட என் பையனுக்கு வந்து 1 இயர் ஆச்சுங்க. அவனுக்கு 1 இயர் 2 மந்த்ஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வரைக்குமே இந்த ரெமெடி தான் யூஸ் பண்ணுறேன். ஆப்வியஸ்லி நான் டாக்டர்கிட்ட போவேன். எப்போ போவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு சடனாக மூக்கு அடைச்சிக்கும் இல்லைங்களா? அந்த டைமில் மட்டும்தான் பாப்பாவுக்கு மூச்சு விடாமல் சிரமப்படுவோம். அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, கொஞ்சம் பயம் வந்துடும். அந்த டைம் மட்டும்தான் நான் டாக்டர்கிட்ட போய் அதுக்கான அந்த நாசில் ட்ராப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நான் வாங்கியிருக்கேன். பட் இந்த நாசல் ட்ராப்ஸ்க்கு கூட இன்னொரு ரெமெடி இருக்குங்க. நான் அதுவும் அடுத்ததான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நான் எப்படி என் பாப்பாவுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது 2மே வந்து எங்கள் வீட்டில் இருக்குங்க. நான் துளசி செடியும் வச்சுருக்கேன், கற்பூரவள்ளியும் வச்சுருக்கேன். ஆனால் ஒரு விஷயங்க, இயற்கையோட படைப்பு எப்படின்னு எனக்கு ஆச்சரியம் இந்த கற்பூரவள்ளியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என் குழந்தைக்காக வந்து கற்பூரவள்ளி இலை வேணும் அப்படிங்கிறப்போ என் பக்கத்து வீட்டில் இலை இருந்தது. ஸோ நான் வந்து ஒவ்வொரு வாட்டிக்கும் போய் ஒன்று ஒன்றா கேட்டு வந்து பாப்பாவுக்கு நல்லா பிழிஞ்சு ஊற்றிட்டு இருந்தேன். ஆனால் ஒவ்வொரு வாட்டிக்கு கேட்கறதுக்கு எனக்கு கஷ்டமாகவும் இருந்தது. அப்போ அவங்கக்கிட்ட நான் கேட்கக்கூட இல்லை. பட் அவங்களாவே ஒரு கொம்பு ஒடிச்சு கொடுத்தாங்க அவங்கக்கிட்ட இருந்தது. ஓகேங்களா? ஆனால் எவ்வளோ ஒரு சோம்பேறித்தனமாக இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ மாடி மேலே தான் நான் வந்து செடி வச்சுருந்தேன் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில். அப்போ மேலே போய் இந்த கொம்பு நட்டு வைக்கிறதுக்கு எனக்கு சிரமமாக இருந்தது. 2 டேஸ் நான் இந்த கொம்பு நட்டே வைக்கலைங்க. அப்போ அது வாடி போயிருக்கும் இல்லைங்களா? ஆனாலும் இந்த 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 கற்பூரவள்ளி இலையை வந்து நான் 2 நாளைக்கு அப்புறம் தான் நட்டு வச்சு தண்ணி ஊற்ற ஆரம்பித்தேன். இப்போ அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு தெரியுங்களா? நான் உங்களுக்கு அந்த கிளிப்பிங்கும் வந்து இது கூட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். நான் எதுவும் பண்ண மாட்டேங்க. இதை அப்படியே மடிச்சுக்குவேன். 4 5 உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி மடிச்சுக்குவேன். கையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கையை வாஷ் பண்ணிவிட்டு நான் சங்கில் புழிஞ்சிக்குவேன். எனக்கு இது புளியறதுனால ஒரு சின்ன ஸ்பூன் அளவு தாங்க வரும். பட் இப்போ வரைக்குமே நான் டெய்லி பாப்பா கொடுத்துட்ருக்கேன். அவனுக்கு சளி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி இதை நான் கொடுத்துட்ருக்கேன். இதை கொடுக்குறது மூலமாக சளி நம்மளுக்கு எப்படி வெளியே வர்றது தெரியும்னு பார்த்தீங்கன்னா, என் பையன் விஷயத்தில் எனக்கு எப்படி தெரியுதுன்னா, பாப்பா வந்து கதக்கிடுவான். அவனுக்கு சாப்பாடு வைக்கிற டைம் தான் மோஸ்ட்லி கதக்குவான். அப்போ கதக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெளியே வராதுங்க, ஃபுல்லாக சளி தான் வெளியே வரும் அவனுக்கு. ஸோ நான் வந்து இது இப்போ புழிஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்ம இது புளிகிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த புளிஞ்சதுக்கப்புறம் இந்த இலையை என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நார்மலாக வீசிடுவோம் இல்லைங்களா? பட் பெரியவங்க இந்த இலையை சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அது ஏன் வீசுவானே? எனக்கு பார்த்தீங்கன்னா நான் புழிஞ்சதில் இவ்வளோ வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கே வந்திருக்கு. ஸோ நான் இதை என்ன பண்ணுவேன்னா, பாப்பாக்கு இப்படியே தான் கொடுப்பேன். தண்ணி ஊற்றி கொடுக்க மாட்டேன். இது கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து சுடு தண்ணி கொஞ்சமாக கொடுப்பேன். பாப்பாக்கு இது நான் இப்போ ஊற்ற போகிறேன். என் பையன் இது அமைதியாக குடிச்சுக்குவாங்க. எவ்வளோ காரம் இருந்தாலும் சரி குடிச்சுக்குவான், அடம் பிடிக்க மாட்டான். கொஞ்சம் தண்ணி.
ஸோ நீங்கள் இன்கேஸ் உங்கள் பாப்பாவுக்கு வந்து ரொம்ப காரமாக இருக்கும், குடிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லைட்டாக சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. ஸோ பாப்பாவுக்கு வந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்னப்போ என்ன பேசியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து மூக்கு அடைச்சிருச்சுனாலும் நம்ம வீட்டு வைத்தியமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் வந்து இந்த விஷயத்த பாப்பாவுக்கு பார்க்கலைங்க. ஆனால் எனக்கு எங்கள் அம்மா பார்த்துருக்காங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சு கூட எங்கள் அம்மா இந்த விஷயத்த பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இன்கேஸ் நம்மளுக்கு மூக்கு அடைச்சிருச்சு, சுவாசிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை லைட்டாக வெதுன்னு சூடு பண்ணிக்குவாங்க. மெழுகுவர்த்தியில் சூடு பண்ணால் கூட போதும். ஸோ சூடு பண்ணிவிட்டு நம்ம மூக்கில் 2 பக்கமுமே வந்து 2 ட்ராப் தேங்காய் எண்ணெயை ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் அது அந்த எண்ணெய் உள்ளே போய் என்ன சொல்கிறது, அந்த கெட்டியாக அடைச்சிட்ருக்கிறத வந்து இலகுவாக்கி நம்மளுக்கு சுவாசிக்கிறதுக்கு விடும். அதுக்கப்புறம் அந்த சளியும் வெளியே ஏற்றுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தாக அமையுங்க. ஸோ இது வந்து எனக்கு எங்கள் அம்மா பண்ணியிருக்காங்க நான் நினைவு தெரிஞ்சதுக்கு அப்புறமா. பட் நான் என் பாப்பாவுக்கு இந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணது இல்லைங்க. நம்மளுக்கு தான் பயம் வந்துடுமே, அதனால் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஸோ ஸ்ப்ரே, அந்த நாசில் ஸ்ப்ரே மட்டும் நான் வாங்கி ட்ராப்ஸ் நான் ஊற்றிருக்கேன். பட் இந்த தேங்காய் எண்ணெய் ரெமெடி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி பாப்பா சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். பாப்பாங்க வந்து நலுங்குவாங்க இல்லைங்களா, ரெட்டிப்பு மாதங்கிற சமயத்தில் வந்து நலுங்குவாங்க. ஸோ அந்த டைமில் பாப்பாங்களுக்கு காய்ச்சல் வரும், வயிற்றுப்போக்கு ஏற்படும். அதை எப்படி நான் டேக்கிள் பண்ணேன், என்ன விஷயங்களை நான் அப்ளை பண்ணேன் அப்படிங்கிற விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.